Hi friends, வணக்கம். ICERA Racing Pigeon channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா how to give supplement for the racing warmer pigeon. இந்த racing warmer pigeonக்கு வந்து எந்த மாதிரியான சப்ளிமெண்ட்டை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ இதுல எந்தெந்த சப்ளிமெண்ட் கொடுத்தா அந்த புறால என்னென்ன விஷயங்கள் மாறுபடும் அப்படின்றது வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? நிறைய பேர் வந்து நிறைய விதமான மெடிசன்ஸை வந்து கொடுப்போம். நிறைய விஷயங்களை நம்ம அதில் மாற்றி மாற்றி திணிக்கும் போது ஒரு சில புறாக்கள் வந்து வாமிட் பண்ணும். ஒரு சில புறாக்கள் ஒவ்வொரு விதமாக வந்து பறக்கும் போது சில பல காரணத்தினால அந்த புறாக்கள் வர முடியாமல் போயிடும். அது உடம்பு வந்து அதுக்குண்டான மாதிரி ஒத்துழைக்காது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா என்ன சப்ளிமெண்ட்டை எப்படி கொடுக்க போகிறோம், அந்த சப்ளிமெண்ட் கொடுக்கறதுனால அந்த புறால என்ன விஷயங்கள் மாறுபடும் அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம பொதுவாக வந்து ரொம்ப சப்ளிமெண்ட் கொடுக்க போகிறதில்ல. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டைம்லையும் கொடுக்கலாம், ரேசிங் டைம்லையும் கொடுக்கலாம். சரிங்களா? ஆனால் குறிப்பாக வந்து நீங்கள் ரேசிங் டைமில் வந்து கொடுக்கும்போது ஒரு சிலர் கொடுக்காத நபர்கள் இதை வந்து கொடுக்கும்போது அந்த புறாக்கள் உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து செய்யும். சரிங்களா? அதில் முதலாவது என்ன அப்படின்னா நம்ம இதில் பார்க்க போகிறோம். How to give racing supplement. சரிங்களா? இதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் பயோகேர். ஃபர்ஸ்ட் ஒன் பயோகேர். நெக்ஸ்ட் நியூ ஸ்டார்ட். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நியூ ஸ்டார்ட். தேர்ட் ஒன் கிரேப் சீட் வினிகர். சரிங்களா? தேர்ட் ஒன் கிரேப் சீட் வினிகர். ஃபோர்த் ஒன் கால்கோ பாஸ். இந்த 4 விஷயங்களை உங்க புறால எத்தனை நபர்கள் நீங்க இந்த 4 சப்ளிமெண்ட்டை கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த 4 சப்ளிமெண்ட்டை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்க புறா வந்து என்ன பண்ணும், எப்படி ஃப்ளை பண்ணும், இந்த 4 விஷயங்கள் உள்ள சப்ளிமெண்ட்டை கொடுத்தா உங்க புறா வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் கெப்பாசிட்டியோட அந்த புறா பறக்கும், எவ்வளோ விஷயத்த அந்த புறா வந்து எடுத்துக்கும், இது நல்லதா இது கெட்டதா, இது கொடுக்கறதுனால அந்த புறாக்கு பின் விளைவுகள் ஏதாவது ஏற்படுமா. இது மெடிசன் அல்ல, இது சப்ளிமெண்ட். புரிஞ்சுக்குங்க. இது வந்து வேற விதமான மெடிசன் இல்லை, இது வந்து சப்ளிமெண்ட். சரிங்களா? பயோகேர். பயோகேர்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க புறால சில பல கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். என்ன சில பல கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம புறானுடைய இந்த ரக்க வால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோம்ஸ் எல்லாம் வந்து மோல்டிங் ஆகி முடிஞ்சதுக்கு அப்புறமா புதுசாக குரோத் ஆகி வந்துச்சு இல்லையா? அப்போ அதில் பேனு இந்த மாதிரிலாம் வந்து உட்காரும் போது சில ரக்கைகளில் நுண் துளைகள் இருக்கும் இல்லைங்களா? அது ஒன்று. ரெண்டாவது அந்த முடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரியா இருக்கும். இந்த சாப்பிட்டா வழுவழுப்பு பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. துளையா ஏற்படும், பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. ரக்க அரிப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் தான் ரக்க அரிப்பெல்லாம் வந்து ஏற்படும் இல்லைங்களா? அப்போ இந்த முடிங்க வந்து உதிர்ந்துட்டே இருக்கும். அதுல வந்து பிசுபிசுப்பு தன்மை இல்லைன்னா அந்த முடிகள் வந்து உதிர்தல் அதிகமா அப்படியே இருந்துகிட்டே தான் இருக்கும். வருஷம் முழுதும் முடிகள் வந்து உதிரத்தான் செய்யும். இப்போ இதுக்கு என்ன பண்ண போறோம்னா இந்த பயோகேரை கொடுக்க போறோம். இந்த பயோகேரை கொடுத்தோம் அப்படின்னா இந்த நுண்துளைகள் இருக்காது, முடி உதிர்தல் இருக்காது. அப்போ என்ன பண்ணோம், நல்ல பிசுபிசுப்போட நல்ல வழுவழுன்னு பவுடர் கோட்டிங் நல்லா ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகும். ஒரு புறால பவுடர் கோட்டிங் வந்து நல்லா கம்ப்ளீட் ஆகி ஃபுல்லா வந்து நிற்கும். அதோட கூட ரக்கையோ வாலோ நம்ம கையில பிடிக்கும் போது மடக்கிக்கும். இப்படி மடக்கிச்சுன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பயோகேரை நீங்க ஸ்டார்ட் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அப்படி மடங்கக்கூடிய ரக்கைகள் கூட
அதுவே வந்து ஓரிரு நாட்களில் ஸ்ட்ரெயிட் ஆயிடும், ஸ்ட்ரென்தனிங்கா ஸ்ட்ரெயிட் ஆயிடும். அந்த ரெக்கைகள் வந்து எதுவும் உடைந்தாலும் மடங்கிக்கிட்டாலும் நீங்க அப்படியே விட்டுட்டீங்கன்னா 2 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது கரெக்ட் ஆயிட்டு இருக்கும். சரிங்களா? அதுக்காக வேண்டி இந்த பயோகேரை கொடுக்க போறோம். எல்லா விதமான ஃபோம்ஸ், அந்த பீஜன்ல உள்ள அனைத்து ஃபோம்ஸ், அனைத்து முடிகளும் தரமாக வளர, நன்றாக தரமாக வளர, பவுடர் கோட்டிங் ஏற்பட, நல்ல ஒரு ஃபிட்டாக இருக்க, திக்னஸ் ஆக இருக்க இந்த பயோகேரை வந்து நம்ம கொடுக்கிறோம். பிஜிஎன் ஆல் சப்போர்ட் இன் ஏர் growth. சரிங்களா? பீஜன்ல வந்து எல்லா விதமான முடிகளும் வளர்றதுக்காக இது பயோகேர் என்ற ஒரு சப்ளிமெண்ட் வந்து நம்ம கொடுக்கிறோம். அப்போ புறாக்கு வந்து மெயினா வந்து ரக்க வால் எல்லாமே இம்பார்ட்டன்ட். ரேஸ் பண்ணக்கூடிய புறாக்கு மெயின் பயோகேர் வந்து மோஸ்ட் 100% நம்ம பயோகேரை கொடுத்தே தீரணும். சரிங்களா? அடுத்ததாக நியூ ஸ்டார்ட். நம்ம ஃப்ளை பண்ணக்கூடிய புறாக்களுக்கு வந்து ஸ்டெமினா ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. நிறைய பேர் வந்து தம் பவுடரு, தம் உருண்டை, தம் பவுடரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விதமாக நம்ம ரெடி பண்ணுறோம் இல்லையா? அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது என்ற நபர்களுக்கு, அது பண்ணவும் தேவையில்லை அப்படின்னு கூடிய நபர்களுக்கு நியூ ஸ்டார்ட் அப்படின்ற ஒரு பவுடரை நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இந்த பவுடரை வந்து இது எல்லாம் நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஸ்டார்ட், பயோகேர் ரெண்டுமே வந்து பவுடர் தான். சரிங்களா? இது எப்படி கொடுக்கணும், எந்த மாதிரி கொடுக்கணுன்றதை நான் சொல்கிறேன், முழுமையாக பாருங்க. இப்போ நியூ ஸ்டார்ட் வந்து கொடுக்கறதுனால என்ன பண்ணும் சார் அப்படின்னா, பேர்டு எவ்வளோ நேரம் ஃப்ளை பண்ணாலும் பேர்டு டயர்ட் ஆகாது. அதே மாதிரி அந்த வந்து உட்காந்து அந்த பேர்டு வந்து ஃப்ளை பண்ணிட்டு வரக்கூடிய புறாக்கள் எல்லாமே என்ன பண்ணுன்னா வாட்டரா மோஷன் போகும், தண்ணியா போகும், மஞ்சளா போகும், ஒரு மாதிரி போகும் இல்லைங்களா? ஸோ இந்த ஒரு விஷயமா அது போகாம இருக்க, அந்த வாட்டரையா போகாம இருக்க என்ன பண்றோம், நம்ம நியூ ஸ்டார்ட்டை கொடுக்குறோம். இப்படி கொடுத்தோம்னா என்ன பண்ணோம்னா, த மினரல் சப்ளிமெண்ட் ஃபார் அடிஷ்னல் சப்ளிமெண்ட், மினரல் கண்டென்ட்டை வந்து அளவுக்கு அதிகமாக அந்த புறாக்கு வந்து அது எடுத்து வச்சுக்கும். அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் ரேஸ் பண்ண அந்த பேர்டு டயர்டே ஆகாது. புறா வந்து எக்காரணத்தை கூட டயர்ட் ஆகாது, நார்மலாக ஹெல்த்தியாக சூப்பராக இருக்கும். அந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டி ஆல் மினரல் கண்டென்ட்டை வந்து நம்ம என்ன பண்றோம்னா பேர்டுக்கு கொடுக்குறோம் ஃபார் பெஸ்ட் ஃப்ளைக்காக. சரிங்களா? ஆல் மினரல் கண்டென்ட் ஃபார் பெஸ்ட் ஃப்ளைக்காக நம்ம கொடுக்க போறோம். அதுக்கு அடுத்ததாக கிரேப் சீட் வினிகர். சார் இந்த கிரேப் சீட் வினிகரை வந்து எதுக்கு கொடுக்குறோம் சார் அப்படின்னா, புறா வந்து ஃப்ளை பண்ணிட்டு வந்தவங்க அப்படியே நெஞ்சு ஒட்டி போன மாதிரி ஆகுது சார், என் புறா வந்து தீனியே எடுக்கல சார், என் புறா வந்து ரெக்கவர் ஆகவே இல்லை சார் அப்படின்னு கூடிய நபர்களுக்கு இந்த கிரேப் சீட் வினிகரை வந்து நீங்க தீனியில, சிருந்து கிணியில நீங்க வந்து லைட்டா மிக்ஸ் பண்ணி வச்சுங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த புறாக்கள் வந்து 24 ஹவர்ஸ்ல 100% ரெக்கவர் ஆயிடும். யாரும் வந்து ஏகப்பட்ட சப்ளிமெண்ட்டை போட்டு, ஏகப்பட்ட மெடிசனை போட்டு, ரெக்கவருக்கு ஒன்று, இதுக்கு தனி, அதுக்கு தனி, இதுக்கு தனின்னு காசை யாரும் கரியாக்காதீங்க. சரிங்களா? அப்போ கிரேப் சீட் வினிகரை நீங்க சிறு வகை தானியத்துல மிக்ஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் கொஞ்சோண்டு நீங்க வச்சனாலே போதும். இல்லை அது வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு 4 உருண்டை 5 உருண்டை உருட்டி போட்டு விட்டாலே போதும், செட்டில் ஆயிடும். சரிங்களா? ஆட்டோமேட்டிக்கா அந்த புறா ரெக்கவர் ஆயிடும். சரிங்களா? எப்படியாப்பட்ட வாமிட் பண்ணாலும் சரி, ஈஸி ரெக்கவர் ஃபார் கிரேப் சீட் வினிகர். அப்போ பேர்டு வந்து ரெக்கவர் ஃபார் கிரேப் சீட் வினிகரை வந்து கொடுக்குறோம், ரெக்கவரிங்காக கிரேப் சீட் வினிகரை கொடுக்குறோம். சார் என் புறா வந்து பறக்குது, ஆனா அந்த ரெக்கையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் போக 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 ஸ்பீடு பண்ண மாட்டேங்குது, ரெக்கை அடிக்க மாட்டேங்குது, ஸ்ட்ரென்த்தா இல்லை பல இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. கால்கோபாஸ் கால்சியம் சிரப்பை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ஆல் பேட் ஃபார் போன் ஹெல்த்தி. கால்சியம் சப்ளிமெண்ட்டை வந்து நம்ம கொடுக்கும்போது என்ன பண்ணணும்னா, அந்த பீஜனுக்கு ஃபுல்லாவே கால்சியம் சப்ளிமெண்ட் இருந்தா அப்ப ரெக்கை, காலு எல்லாமே வந்து நல்லா திடகாத்திரமா நல்ல பவர்ஃபுல்லா இருக்கும். அப்போ இந்த கால்சியம் சப்ளிமெண்ட்டை வந்து கொடுக்குறோம், கால்கோபாஸை கொடுக்குறோம். ஒரு புறாக்கு ரேஸ் பண்ணணும்னா நீங்க ஃபீடு வைக்கிறீங்க, அந்த ஃபீடு வந்து நான் உங்களுக்கு சொன்னேன், ரேஸ் பண்ணக்கூடிய புறாக்களுக்கு சிறுவகை தானியம், பெருவகை தானியம், ரேசிங் ஃபீடுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா? அந்த ஃபீடு வந்து நீங்க எப்படி பண்ண போறீங்க, எந்த மாதிரி ஒரு ஷெட்டில் வந்து நீங்க அதுக்கு இன்னிலிருந்து ஃபாலோ பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க. கால்கோபாஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் உண்டான சிறப்பு,
எவ்ரி மந்த். சரிங்களா? ஒரு மாசத்துல 7 நாள் கொடுங்க சார். எப்படி கொடுக்க போறீங்க ஒரு மாசத்துல 7 நாள்? அப்படி காலையில மட்டும் நம்ம வந்து கொடுக்க போறோம். என்ன கொடுக்க போறோம் காலையில மட்டும் அப்படின்னா, 7 நாள் சிறு வகை தானியத்தில் கால்கோபாஸை மிக்ஸ் பண்ண போறோம். 1 கிலோ தானியத்திற்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க, 1 கிலோ தானியத்திற்கு என்ன பண்ண போறோம்னா கால்கோபாஸை 3 ml சிறப்பை வந்து கலக்கிறோம். சரிங்களா? கால்கோபாஸை 3 ml வந்து 1 கிலோ தானியத்துக்கு வந்து நம்ம கலக்கிறோம். அப்போ 7 நாள் தொடர்ந்து கால்கோபாஸை வந்து கொடுக்குறோம் சார். 7 நாள் 1ஆம் தேதியில இருந்து 7ஆம் தேதி வரையும் கால்கோபாஸை கொடுத்துடுறோம். சரிங்களா? அன்னைக்கு ஈவினிங் என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயோகேர் நியூ ஸ்டார்ட். பயோகேர் நியூ ஸ்டார்ட் அன்னைக்கு ஈவினிங்ல இருந்து பயோகேர் வந்து பாத்தீங்கன்னா 1 கிலோ தானியத்துக்கு 5 கிராமும், நியூ ஸ்டார்ட் 1 கிலோ தானியத்திற்கு 5 கிராம் பவுடரும் எடுக்க போறோம். எடுத்துட்டு அதை என்ன பண்ண போறோம்னா, கிரேப் சீட் வினிகர் இருக்கு இல்லையா, இந்த கிரேப் சீட் வினிகரை வந்து மாதத்தில் இல்ல வாரத்தில் கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, வாரத்தில் 2 நாள் மட்டும் தான் கிரேப் சீட் வினிகரை கொடுக்க வேண்டும். அப்போ பயோகேர் அண்ட் நியூ ஸ்டார்ட்டை வந்து எப்படி சார் கொடுக்க போறோம்னா, டெய்லி கொடுக்க போறோம். இந்த டெய்லி கொடுக்க போறதுல உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இதுல ஒன்னு அடிஷனலா சேர்க்க போறீங்க. 5th ஒன் ஆஃப் த மல்டி ஸ்டார். மல்டி ஸ்டார் சிறப்பு இருக்கு இல்லையா, இந்த மல்டி ஸ்டாரை வந்து சேர்க்க போறீங்க. மல்டி ஸ்டார் வந்து ஆல் விட்டமின் கண்டென்ட் வந்து சேர்த்திருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபார் சப்ளிமெண்ட், ஃபார் பூஸ்ட் மாதிரி சேர்த்திருக்கும். இந்த மல்டி ஸ்டார் வந்து பாத்தீங்கன்னா 1 கிலோ தானியத்துக்கு 5 ml எடுத்துக்கங்க. 5 கிராம் பயோகேர், 5 கிராம் நியூ ஸ்டார்ட் எடுத்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு, இதை வந்து பாத்தீங்கன்னா 1 கிலோ தீனியில மிக்ஸ் பண்ணுங்க. பெருவகை தானியத்தில் நீங்க மிக்ஸ் பண்ணீங்கன்னா 1ஆம் தேதியில இருந்து 7ஆம் தேதி வரையும் சாயங்காலத்துல கொடுக்க போறீங்க இல்லையா? ஏன்னா 1ஆம் தேதி இருந்து 7ஆம் தேதி வரையில கால்கோபாஸ் காலையில கொடுக்கறதுனால, அப்போ பெருவகை தானியத்துல இதை ஆட் பண்ணிக்கங்க. மல்டி ஸ்டார், நியூ ஸ்டார்ட், பயோகேர் இதை மிக்ஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா? அடுத்து 8வது நாள் ஆயிடுச்சு சார். எப்படி சார் அப்படின்னா, 8வது நாள் ஹோல்ட் பண்ணுங்க கால்கோபாஸை, மல்டி ஸ்டார், நியூ ஸ்டார்ட், பயோகேர். 8வது நாள்ல இருந்து அடுத்த அதாவது வரக்கூடிய 30வது நாள் வரையில இந்த தீனிய சிறுவகை தானியத்திலையும் கொடுக்கணும், பெருவகை தானியத்திலையும் இந்த மெடிசனை கொடுக்க போறீங்க. அப்போ இதை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா என்ன பண்ணும் சார் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த சப்ளிமெண்ட்டை ஃபாலோ பண்ணீங்கன்னா 15 நாள்ல உங்க பேட்னுடைய ஃப்ளையிங் மாறும். அந்த 15 நாள்ல உங்க புறானுடைய அந்த பிசிக்கல் ஃபிட்னஸ்னுடைய ஒரு ஷேடு, ஒரு அந்த குரோத் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பில்டிங் அவ்வளோ அழகா இருக்கும். இம்போர்ட்டட் புறாவே அதுகிட்ட தோத்துரும், அந்த அளவுக்கு இருக்கும். அப்போ நான் சொன்ன இந்த ரேசிங் ஃபீடு, நான் சொன்ன ப்ரீடிங் ஃபீடு, நான் சொன்ன ஸ்டாக் பேர்டு ஃபீடு மறக்காம இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. கட்டாயமா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். குறிப்பா எஸ்பெஷலி இது ரேஸுக்காக உங்களுக்கு நான் சொல்றேன் நண்பர்களே. நீங்க கண்ணா பின்னான்னு கண்ட மருந்தை வாங்கி கண்ட விஷயத்துல போட்டு புறாவை கண்டமாக்கிடுவீங்க. தெளிவா தெரிஞ்சுக்குங்க. நான் யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இதை வந்து சொல்லணும்னு வந்து இது கிடையாது இல்லையா. நம்ம ஐஸ்ரா ரேசிங் பிஜன் சேனல் ஜஸ்ட் நீங்க ஓபன் பண்ணி உள்ள போனாலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நல்ல விஷயமாகத்தான் இருக்கணும், இருக்க வேண்டும். என்னுடைய ஒரே ஆதரவு, அதாவது ஒரே வந்து அன்பும் என்னுடைய ஒரே ஆதங்கமும் இது மட்டும்தான். சரிங்களா? ஏன்னா நம்ம இந்த ரேசிங் பிஜன் வேர்ல்டுல எல்லாருமே சாம்பியன் ஆகணும். ஒரு 10 பேர் இருக்கிறதுல ஒருத்தன் சாம்பியன்ன்றதுல பெருமை கிடையாது. இருக்கக்கூடிய அவ்வளோ பேருமே, ஒரு கிளப்ல 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேருமே 10 விதமா இருக்கணும். அதுல ஒருத்தன் ஓவரால், ஒருத்தன் லாங் டிஸ்டன்ஸ், ஒருத்தன் ஷார்ட் டிஸ்டன்ஸ், 10 பேர் 10 விதமா 10 விதமான கப்பு வாங்கினாதான் அந்த கிளப்புக்கு பெருமை, அவனுக்கு பெருமை, அவனுக்கு வந்து ரொம்ப என்கரேஜா இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக தான் இதை சொல்றேன். முடிந்த அளவுக்கு எல்லாருமே எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுங்க. இதை வந்து பொட்டியில போட்டு பூட்டி வைக்கிற மாதிரி வைக்காதீங்க. ஏன்னா இந்த சப்ளிமெண்ட்டை கொடுங்க, இந்த வருஷம் எல்லாருமே வின் பண்ணுவீங்க. சரிங்களா? சும்மா கச்சா முச்சான்னு ஏதோ ஒரு மருந்து எடுத்து வந்து போட்டு கீட்டு கலக்கி ஒரு வழி பண்ணி கடைசியில 100 புறால 1 புறா வர்றதுக்கு பேர் பெருசு இல்ல. 100 புறால இந்த சப்ளிமெண்ட்டை கொடுத்து நீங்க ஃபாலோ பண்ணி பண்ணும்போது உனக்கு மொக்கையா இருக்கிற புறா கூட இதுல பிளேஸ்மெண்ட் ஆகும். அந்த அளவுக்கு உண்டான பொருள். ஏன்னா இது கொடுக்குறோம்னா, ஒரு மெடிசனை கொடுக்குறோம்னா அந்த புறாக்கு அது எதுக்காக கொடுக்குறோன்னு தெரியணும். இதெல்லாம் கொடுத்துட்டா புறா வந்துடும் அப்படின்னு எல்லாம் புறாக்கு கொடுக்க கூடாது.
முதல்ல தெரிஞ்சுங்க. இந்த பயோகேர் கொடுத்தீங்கன்னா உடம்புல உள்ள எல்லா விதமான முடிகளும் வலுப்பெறும், திடகாத்திரமா இருக்கும், ஷைனிங் ஆகும். அப்ப அந்த புறாக்கு வந்து பறக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் பயோகேர் இல்லையா? அப்ப நியூ ஸ்டார்ட் எடுத்துக்கிட்டீங்க, அதுக்கு அந்த புறா டயர்டே ஆகாது. அதுக்கு தேவையான அவ்வளோ மினரல் கண்டென்ட் அது ஸ்டோர் பண்ணிக்கும். அப்போ நியூ ஸ்டார்ட்டை கொடுக்குறோம். ஓகே, உடம்பு வலியே இருக்கக்கூடாது, ரக்க பறந்து பறந்து தேய்மானம் ஆகக்கூடாது, நடந்து தேய்மானம் ஆகக்கூடாது, உடம்பு வலி இருக்கக்கூடாது. அதுக்காகத்தான் நம்ம கேல்கோ பாஸை கொடுக்குறோம். அப்ப அந்த புறால வந்து தேவையானதை நம்ம கொடுக்குறோம். மல்டி ஸ்டாரை கொடுக்குறோம். எல்லா விதமான விட்டமின் ஏ பி சி டின்னு சொல்லிட்டு எல்லா விதமான விட்டமின் கண்டென்ட்டும் நம்ம சேர்த்து கொடுக்குறோம். அப்படின்னும் போது அப்போ அந்த புறாக்கு தேவையான 100% இதுல நம்ம கொடுத்துட்டோம்னா, அந்த புறாக்கு நீங்க இதை கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணும். அவ்வளவுதான். அதை விட்டுட்டு நம்ம இதை கொடுக்குறோம், அதை கொடுக்கலாம், இதை கொடுக்கலாம், அத்தை கொடுக்கலாம், நீங்க என்னதான் கொடுத்தாலும் வர புறாத்தான் வரும். சரிங்களா? தேவையில்லாம ஏகப்பட்ட பணத்தை கொட்டி கரியாக்காதீங்க. இப்ப நான் சொன்ன இந்த ஒரு ஷெடியூலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 150 ஒரு 300, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 250 550, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500 1050, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது தோராயமா உங்களுடைய டெலிவரி சார்ஜோடு சேர்த்து இந்த 5 விதமான மெட்டீரியலும் ஒரு 1600 ரூபாயில முடிஞ்சிடும் நண்பர்களே. இந்த மெடிசன் வந்து எல்லாரும் கிடைக்கலன்றீங்க இல்லையா? அதனால இந்த வீடியோல நான் வந்து அந்த மெடிசனுடைய விசிட்டிங் கார்டு வித் நம்பரோட நான் போஸ்ட் பண்றேன். எல்லாரும் அவர்கிட்ட பேசுங்க, பேசிட்டு அந்த மெடிசனை வாங்குங்க. நீங்க இதை வாங்கி உங்க பேடுக்கு நீங்க கொடுத்து பாருங்க. நான் சும்மா விளையாட்டுக்காகவோ ஏனதானோன்றதுக்காகவோ நான் இதை சொல்லலை. 100% இதுக்கு உங்களுக்கு சக்சஸ் பண்ணும். சரிங்களா? ஏன்னா நம்ம அடுத்த விஷயத்தோட வந்து உங்களை நான் தொடர்ந்து சந்திச்சுட்டே இருக்கணும். அதுக்காக வேண்டிதான் நான் இதை போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் குழப்பத்தில் இருக்கீங்க, என்ன சப்ளிமெண்ட் கொடுக்கலாம், எப்படி கொடுத்தா புறா பறக்கும், எப்படி கொடுத்தா புறா பறக்குன்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் தெளிவா துல்லியமா இந்த 5 மெட்டீரியலை நீங்க கொடுத்தா போதும், வேற எதுவும் தேவை இல்லை. இதை வச்சா சிறப்பா நீங்க வின் பண்ணுவீங்க. நீங்க வின் பண்ணி சாதிக்கிறதுக்காக என்னுடைய வாழ்த்துக்கள். ஐஸ்ரா ரேசிங் பிஜன் சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு நம்மளுடைய சேனலை எல்லாருக்கும் பரவ வைங்க. ஏன்னா மூலம் முடுக்கு சந்து பொந்து எங்கோ நம்ம சேனல் வந்து பட்டி தொட்டி எங்கோ போய் கலக்கணும்ன்றது தான் என்னுடைய ஒரே ஆசை. எனக்கு இதுல வருமானம் வந்து கொட்டணும்னு என் எண்ணம் கிடையாது. முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? தாராளமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க ஷேர் பண்ணும்போது தான் நம்மளுடைய சேனல் குரோத் ஆகும். சரிங்களா? ஏன்னா அது அப்படியே தான் இருக்குது. இது குரோத் ஆகிற மாதிரி எனக்கும் தெரியல. ஓகே, எனிவே நோ ப்ராப்ளம். அடுத்தடுத்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா மூவ் பண்ணிட்டே போவோம். அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த புறானுடைய சதையை பத்தி வந்து ஒரு வீடியோ போடலான்னு வந்து ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. புறானுடைய இந்த ஃபோம்ஸ் பத்தி மார்க்கிங் எல்லாம் இருந்தா என்ன அப்படின்றத பத்தி ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாரு. இன்னொரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு, இந்த இடைத்தொடர்பு, அதாவது உள்ள நேசலு, இந்த முள், அதாவது வந்து புறானுடைய அடி வயிற்று பாகத்துல உள்ள அந்த முள்ளெல்லாம் வந்து எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், எந்த மாதிரி இருந்தா அந்த புறா என்ன செய்யும், இந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் வந்து ஒவ்வொரு வீடியோவா வந்து அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கட்டாயமா நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவோட உங்களை சந்திப்பேன். அதுவரை ஐஸ்ரா ரேசிங் பிஜன் சேனல். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.